கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவவார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம், அதில் 24ஆம் வசனம். யோவான் 4:24. தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். இன்றைய தினம் தேவ ஆவியானவரை உண்மையோடும் தொழுது கொள்வதற்காக தேவன் நம்மளை அழைக்கிறார். அது பாருங்க, இதுல ஒரு 2-3 காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் ஆவியாக இருக்கிறார். தேவன் ஆவியாக இருக்கிறார்னு அவர் என்ன சொல்றாரு? பரிசுத்த ஆவியான ஒரு ரூபத்தில் இருக்கிறேன், நானே பிதாவும், அதாவது சொல்றேன், என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு நம்ம பைபிள பாக்குறோம். அப்ப மூவரும் ஒருவரா இருக்காங்க, ஒருவரே மூவரா இருக்கிறாங்க. நம்ம அதுதான் விசுவாசிக்கிறவங்க. நம்ம அதாவது நமக்கு எல்லாமே தெரியும், திரியேக தேவனை விசுவாசிப்பவர்கள் நம்ம. அப்ப தேவன் ஆவியாக இருக்கிறார், ஆவியுள்ள தேவன், பரிசுத்த ஆவியானவர், அதுதான் குறிப்பிடப்படுகிறது. அப்ப தேவன் ஆவியாக இருக்கிற தேவனை நம்ம என்ன செய்யணுமா? அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியின் அபிஷேகத்தோட தொழுது கொள்ள வேண்டுமா? இதுதான் இதுல ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த 24ஆம் வசனத்துல இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை தொழுது கொள்கிறவர்கள், யாரை தொழுது கொள்கிறவர்கள்? தேவனை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடு தொழுது கொள்ள வேண்டும். எப்படி? ஆவியான ஒரு அபிஷேகத்தோட, ஆவியான ஒரு துணையுடன் தொழுது கொள்ள வேண்டும். ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது கேளுங்க, ஆவியானவரே, நான் உமது துணையோடு நான் தேவனை தொழுது கொள்ள வேண்டும், தேவனை நான் துதிக்க வேண்டும், தேவனை நான் ஜெபம் பண்ண போறேன், உமது அபிஷேகத்தோட நான் ஜெபம் பண்ணணும் அப்படின்னு கேளுங்க. அப்ப தேவ ஆவியானவர் உங்களுக்கு எப்படி ஜெபம் பண்ணணும், என்ன ஜெபம் பண்ணணும், என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத நீங்க உங்களுக்கே தெரியாம உங்க வாயிலிருந்து வார்த்தைகள் வரும். அதுக்கப்புறம் தான் நீங்க யோசிப்பீங்க, இதை நான் நினைக்கவே இல்லையே, எப்படி என் வாயிலிருந்து இந்த வார்த்தை வந்துச்சு அப்படின்னு நினைப்பீங்க. நிறைய காரியம் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கும் போது இதை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. எல்லாருமே அனுபவிச்சிருப்பீங்க. தேவ பிள்ளைகளாகி நீங்க அநேக இடங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இதெல்லாம் எப்படின்னா ஆவியானவரோட அனுக்கிரகம், ஆவியானவரோட வழிநடத்துதல், பரிசாவியானவரோட அபிஷேகத்தோட வழிநடத்துதல், இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தான் தேவன் ஆவியாக இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள், அவரை ஆராதிக்க போகிறவங்க நம்ம எப்படி போகணுமா? ஆவியோடும் உண்மையோடும் செய்ய வேண்டுமா? அப்ப தேவ ஆவியானவரோட அபிஷேகத்தோட மட்டும்தான் இதை நமக்கு கிடைக்கும். போது அந்த அபிஷேகத்தை, ஆவியானவரோட அபிஷேகத்தோட ஜெபம் பண்ணும் போது, அதாவது இன்னும் சொல்லப்போனா பரிசுத்தாவியான ஒரு அபிஷேகம், பாஷைகள், பல பாஷைகள், அந்த டங்ஸ்ல நீங்க ஜெபம் பண்ணும் போது நீங்க உங்களை அறியாமே தேவனுடைய ரகசியங்களை தெரிந்து கொள்வீங்க. நீங்க உங்களை குறித்து தேவன் வைத்திருக்கிற ரகசியங்களை உங்களுக்கு தெரிந்து கொள்வீங்க. இது நீங்க இந்த டங்ஸ்ல ஜெபம் பண்றதுக்காக நீங்க ஆரம்பிங்க. டங்ஸ் இருக்கவங்க இன்றைய தினத்துல இருந்து அதுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. நான் அந்நிய பாஷையில பேசுவேன், அந்நிய பாஷையில தேவனோட பேசுவேன் அப்படின்னு. அந்நிய பாஷைன்னா என்ன? ஆவியானவரோட பாஷை, ஆவியானவர் மூலமாக பிதாவினரோட நம்ம தொடர்பு கொள்ளும் பாஷை, பிதாவின் பாஷை. அது கொஞ்சம் அந்நிய பாஷைனோட நமக்கு புரியாத பாஷைலாம் கிடையாது. அதிலே நீங்க இருக்கும்போது நீங்க என்ன பேசுறீங்க என்பது உனக்கு உணர முடியும். இதுலேயே நீங்க போக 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 அடுத்தவங்க உங்க பக்கத்துல உட்கார்ந்து ஒருத்தங்க அபிஷேகத்துல நிறைஞ்சு அந்நிய பாஷையை பேசும்போது அவங்க என்ன பேசுறாங்கன்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இதுதான் ஆவியில பகுத்தறிகிற வர உங்களுக்கு. அதாவது தேவன் அதை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆனால் தான் தேவன் ஆவியாக இருக்கிறார். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். உண்மையோடும் என்ன? உண்மைனா நமக்கே தெரியும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு நமக்கு தெரியும். தேவனுடன் நடைபெறுவதற்கு நம்ம என்ன செய்யணும், என்ன தெரியும். அப்ப மனதுக்குள்ள ஒரு காரியத்தை வைத்துக் கொண்டு வெளிப்படையாக வாயில தேவனே தேவனே தேவனேனோம்னா அது உண்மை கிடையாது. தேவனை உண்மையாக தொழுது கொள்ள வேண்டும். எனக்காக ரத்தம் சிந்தி மரித்தவர் ஒருத்தர் உண்டு, எனக்காக பாடுகள் பட்டவர், எனக்காக அடிகள் பட்டவர்ன்றத நம்ம உணர்ந்து அவரை நோக்கி உண்மையாக பேசுவதுதான் உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னோம்னா நடக்கும், இதெல்லாம் நடக்காது அப்படின்னா நடக்காது. அது உங்களுடைய வாயின் வார்த்தைகள் இருக்கு. வாயின் வார்த்தைகளாலே நியாயம் தீர்க்கப்படுவாய் அப்படின்னா நம்ம வாயில தான் சகலமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம நாவுக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம உயிர்ப்பிக்கும் வசனத்தை பேசுறோமா, உயிர்ப்பிக்கும் வார்த்தைகளை பேசுறோமா, இல்ல அடுத்தவங்களை மனம் மடிவாகும் வார்த்தைகளை பேசுறோமா? நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதனால்தான் ஆவியான ஒரு அபிஷேகத்தோட, ஆவியானவரோட அனுகிரகத்தோட, ஆவியானவரோட துணையோட நீங்க பேசும்போது உங்க வாயிலிருந்து உயிர்ப்பிக்கும் வார்த்தைகள் வரும். தேவன் அதற்காகத்தான் நம்மளை அழைத்திருக்கிறார். தேவன் உண்மையுள்ளவர், தேவன் ஆவியாக இருக்கிறார். அவரை நம்ம ஆவியோடும் உண்மையோடும் நம்ம தொழுது கொள்வதற்காக தேவன் நம்மளை அழைக்கிறார். நம்ம தேவனுடைய அழைப்பை நம்ம என்ன செய்ய போகிறோம் என்பதை நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஜெபிப்போம். எங்களை அதிமனேசியும் அன்பின் பரலோக பிதாவே, தகப்பனே, நாங்கள் உண்மையை தொழுது கொள்ளும் பொழுது ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்வதற்காக நீர் எங்களை அழைக்கிறீர் ஆண்டவரே. பரிசுத்தாவின் அபிஷேகத்தோடு நாங்கள் உண்மையை ஆராதிக்க எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி ஆண்டவரே.
ஏஸ்தாமே ஆவின் அபிஷேகத்தை எங்களுக்கு அளவில்லாமல் நீர் ஊற்றி இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள தேவைகள் அனைத்தையும் நீர் தந்து அவர்களை போஷிக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஏஸ்தாமே அவர்கள் தேவைகளை உம்மிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. நிரம்பி ஒளியும் பாத்திரமாக ஒவ்வொரு குடும்பமும் இருக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாக கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.